நண்பர்களே, இது ஒரு தாய் நாய். 3 சின்ன குட்டி போட்டிருக்குது. 2 நாள் ஆகுது. இன்றைக்கி 25 ஜனவரி 2023. டெல்லியில் ரொம்ப ரொம்ப அதிகம் குளிர். இன்றைக்கி நாளைக்குள்ளார மழை வர மாதிரி இருக்குது. அதனால் இது டெய்லி இதுக்கு சாப்பாடெல்லாம் உணவு கொடுத்துட்ருந்தேன். இது குட்டி போட்டிருக்குது. ஒரு சும்மா குடிசை மாதிரி ஒன்று, மழை வந்தால் அது பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக நான் அதுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்களும் தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு தெருவில் உள்ள டாகுங்களுக்கு நீங்கள் ஏதாவது உணவு இருந்தால் கொடுங்க. ஒரு கொஞ்சம் சாப்பாடு எக்ஸ்ட்ராவாக செஞ்சு அதுக்கு கொடுங்க. அல்லது மிஞ்சி இருக்கிற ப்ரெட்டு, பால் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. பாவம், இதுங்களுக்கெல்லாம் தெருவில் இருக்கிற டாகு நாய்களுக்கெல்லாம் யாருமே இல்லை, நம்மளை தவிர. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் கொஞ்சம் உதவி செய்ய முடிஞ்சுன்னா இந்த மாதிரி டாகுங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், உணவு கொடுத்து உதவுங்க. தேங்க்யூ.